Please subscribe my channel and press the bell icon. Hi friends, welcome to our channel Birds Update Version. நம்ம சேனலில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்ஜீஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது லவ் பேர்ட்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ லவ் பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கு 3 டைப்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸு, செமி அடல்ட்டு, அடல்ட்டு. சிக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 1 to 4 month வரைக்கும் அது சிக்ஸில் வரும். அதே 4 to 6 month வரைக்கும் அது வந்து செமி அடல்ட்டாக இருக்கும். அதே வந்து 6 to 8 month, 8 to 10 month வர அபோவ் வந்து பேர், அது வந்து ப்ரீடிங் பேர். நம்ம மேக்ஸிமம் 8 monthக்கு மேலே ஆன பேரை நம்ம ப்ரீட் பண்ணோன்னா தான் நமக்கு ப்ரீடிங் ரிசல்ட்டு பெஸ்ட்டாக கிடைக்கும். இதே நம்ம செமி அடல்ட்டில் ப்ரீட் பண்ணோம்னா நிறைய பிரச்சனை வரும். எக் பெயிண்டிங் ப்ராப்ளம், அது சிக்ஸ் ஒழுங்காக பார்த்துக்காது, அதுக்கு நம்ம ஃபீட் பண்ணுற மாதிரி வரும். சில சமயம் பொறிக்கிற எக்கு எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து 10 monthக்கு அப்புறமா 10 month இல்லாட்டி 8 monthக்கு அப்புறமா நீங்கள் வந்து கேஜில் வந்து பாட்டை செட் பண்ணுறது வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா அப்போ தான் அது வந்து ப்ரீடிங் ஸ்டார்ட் ஆனுச்சுன்னா நமக்கு வர்ற ப்ரீடிங் ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ வந்து நீங்கள் 8 monthக்கு அப்புறம் பாட்டு கட்டுங்க. இது ஒரு முதல் டிப்ஸு. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸை வந்து அடிக்கடி நம்ம பிடிக்கக்கூடாது. கையில் பிடிச்சி அதை வந்து இது பண்ணக்கூடாது. அது ஃப்ரீயாக கேஜில் விட்டுறணும். அப்போ தான் அது வந்து கொஞ்சம் ஃப்ரீடமாக ஃபீல் பண்ணும். அதே மாதிரி அந்த இடத்த வந்து நம்ம ரொம்ப அடிக்கடி போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்கு ஃபுட்டு கொடுக்கணும், அந்த டைம் மட்டும் பார்க்கலாம். மற்றபடி அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸ்பெண்ட் பண்ணலாட்டியும் அது ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஸோ டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், பட் ஆனால் அங்கேயே உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. அது கொஞ்சம் ப்ரைவசி கொடுத்தா தான் அது வந்து ப்ரீட் ஆகும். அடுத்தது சிக்ஸ் எல்லாம் அடிக்கடி எடுத்து கையில் நம்ம வச்சுட்டு இருந்தோம்னா அதோட வளர்ச்சி பாதிக்கும். அதோட பேரண்ட்ஸ் வந்து அதை சரியாக ஃபீட் பண்ணாது. ஸோ சிக்ஸை நம்ம தொடவே கூடாது. அதுவாக பாட்டிலேருந்து வெளில வர வரைக்கும் நம்ம தொடவே கூடாது. அது ஒன்ஸ் எக் லே அவுட் ஆகி அது ஒரு 25 to 30 daysக்குள்ளே வெளில அதுவாக நெக்ஸ்ட் அவுட் ஆகிடும். அதுக்கு மேலேயும் சிக்ஸு நல்லா வளர்ந்துருக்கு, பட் ஆனால் வெளில வரல. ஒரு சின்ன பாட்டில் பார்த்திங்கன்னா எனக்கு 6 chicks 7 chicks பொரிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நம்ம பெரிய சிக்ஸை பார்த்து நம்மளாம் எடுத்து விட்டுறலாம். ஏன்னா சில சிக்ஸ் வெளியில் வர பயப்படும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேஜி பாட்டு கட்டி இருக்கிறதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஸ்டிக் எதுவும் கொடுக்காமல் இருக்கனால அதனால வெளில வர முடியாது. அதுக்கு மாதிரி கேஜ் பாட்டோட வாசப்படி பக்கத்துலேயே நீங்கள் வந்து ஒரு ஸ்டிக்கு கொடுத்துருந்தீங்கன்னா அது மாதிரி பொறுக்கிற சிக்ஸ் வந்து டக்குன்னு வெளில வந்துடும். ஸோ அது மாதிரி வரும்போது அதுக்கு அடுத்து இருக்க சின்ன சின்ன சிக்ஸ் வந்து சீக்கிரமாக க்ரோத் ஆகும். அதோடய வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லாமே உள்ளே இருந்ததுன்னா எல்லாத்துக்குமே பேரண்ட் ஃபீட் பண்ண போகும்போது என்ன ஆகும்னா அந்த பெரிய சிக்ஸ் ஃபஸ்ட்டு பறிச்ச சிக்ஸ் வந்து ஃபுட்டை வாங்கிட்டே இருக்கும். அந்த லாஸ்ட்டாக பறிச்ச சிக்ஸுக்கு வந்து கரெக்டாக ஃபீடு கிடைக்காது. ஸோ வந்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு பறிச்ச சிக்ஸை நம்ம எடுத்து வெளில விடணும். அது மாதிரி ஒன்றா 2 daysக்கு ஒன்று எடுத்து விட்டோன்னா எல்லாத்துக்கும் ஈக்குவலாக ஃபுட்டு கிடைக்கும். ஸோ எல்லாமே வந்து ஹெல்த்தியாக வளரும். இது ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா பேர் அடிக்கடி சேஞ்ச் பண்ணக்கூடாது. ஒன்ஸ் ஒரு பேர் செட் ஆகிடுச்சுன்னா நெக்ஸ்ட்டு அதுவே ப்ரீட் ஆகும். நம்ம அது அடிக்கடி பேர் செட் ஆகலைன்னு சேஞ்ச் பண்ணக்கூடாது. நம்ம 1 month வரைக்கும் டைம் கொடுக்கலாம். 1 month வரைக்கும் டைம் கொடுத்தனாலே தெரிஞ்சிடும். மேக்ஸிமம் அதுக்கு அந்த பேர் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக பேர் ஆகிடும். நம்ம அதை விட்டுட்டு 10 daysக்கு ஒன்ஸ் மாற்றிட்டே இருந்தோம்னா அது கண்டிப்பாக எது கூடயுமே பேர் ஆகாது, ப்ரீடிங் ஆகாது. அடுத்தது பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் வந்து ஃபிசிக்கலாக எந்த டேமேஜ் இல்லாமல் நம்ம செலக்ட் பண்ணோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக டேமேஜ் ஆகாமல் அதோட மூக்கு உடஞ்சிருக்கும், கால் உடஞ்சிருக்கும், அந்த மாதிரி பேர்ட்ஸை செலக்ட் பண்ணோன்னா அது ப்ரீடிங்க்கு செட் ஆகாது. அதனால் வந்து சரியாக உணவு சாப்பிட முடியாது, அதனால் ஃபீட் பண்ண முடியாது. அது அப்படி எக் லே பண்ணி இன்குபேஷன் பண்ணி சிக்ஸு லே அவுட் ஆனாலும் கூட அதனால் ஒழுங்காக ஃபீட் பண்ண முடியாது. ஸோ அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வர்ற சிக்ஸு தரமாக கிடைக்காது. ஸோ நம்ம வந்து பேர்ட்ஸ் செலக்ட் பண்ணும்போதே நல்லா தரமான பேர்ட்ஸாக எந்த குவாலிட்டி செக் பண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கா, அதோட நகம் எல்லாமே இருக்கா. சில பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா நகமே இருக்காது, நகமெல்லாம் விழுந்திருக்கும். அதே மாதிரி கால் உடஞ்சிருக்கும், ரெக்கையில் அடிபட்டிருக்கும், ஃபெதர்ஸ் எல்லாம் கொட்டியிருக்கும். இதெல்லாமே பார்த்து தான் வாங்கணும். வாங்கும்போது நமக்கு பேர்ட்ஸ் நல்லாயிருக்கும். நம்ம ப்ரீடிங் பண்ணும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பேர்ட்ஸுக்கு வந்து கரெக்டான ஃபுட்டு கொடுக்கணும். அதுக்கு வந்து தினம் வந்து எனி டைம் ப்ரொவைடிங்கில் இருந்துகிட்டே இருக்கணும். தினம் அதோட கேஜில் ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்கணும். அது நம்ம செக் பண்ணோம் அப்பப்போ. ஏன்னா அந்த
ஃபீல் பண்ணுச்சுன்னா அது கண்டிப்பாக ப்ரீட் ஆக தோணாது. ஏன்னா அதுக்கு வந்து சிக்ஸ் இருக்கும் போல் நமக்கு ஃபுட்டு கிடைக்காது, நம்ம சிக்ஸுக்கு நம்ம கொடுக்க முடியாது அப்படின்னு அது தோணுச்சுன்னா அது ப்ரீட் ஆகாது. ஸோ வந்து அது கேஜில் எப்போதுமே தென்னை இருக்கணும். அது போக வீக்லி 2 or 3 டைம்ஸ் நம்ம இந்த க்ரீன் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொடுக்கலாம். பீட்ரூட், கேரட் கண்டிப்பாக கொடுக்கணும். அது போக பார்த்திங்கன்னா வெரைட்டி ஃபுட்டு நம்ம அதிகமாக கொடுக்கணும். அப்போ தான் வந்து பேர்ட்ஸுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நல்லா சாப்பிடும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கு தேவையான விட்டமின், மினரல்ஸ் எல்லா சத்துக்களும் கிடைக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எக்ஸ் எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல், கால்சியம் குறைபாடு இல்லாமல் எல்லாமே நல்லபடியாக பொரித்து நல்ல சிக்ஸ் நமக்கு கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பேர்ட்ஸோட கேஜில் வந்து 1 இல்லாட்டி 2 ஸ்டிக்கு தான் வைக்கணும். அதுக்கு மேலே வந்து நம்ம 4-5 ஸ்டிக்கு வைக்கும் போல் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராக்ட் ஆகும். அது என்னென்னா மேல் பேர்டு துரத்தும் போல் ஃபீமேல் பேர்டு மாறி மாறி ஸ்டிக்கில் உட்காந்துட்டே இருக்கும். ஸோ வந்து ப்ரீடிங் ஆகாது. ஸோ வந்து ஒரு ஸ்டிக் இல்லைனா 2 ஸ்டிக் வைக்கலாம், அதுக்கு மேலே ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அதுக்கு தண்ணி வந்து டெய்லி நம்ம கண்டிப்பாக மாற்றி வைக்கணும். அதுக்கு பேர்ட்ஸ் வந்து நமக்கு இந்த இடத்துல எல்லாமே கிடைக்கிது, எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் அது ஈஸியாக ப்ரீட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே அதுக்கு தோணும். அதுவாக தோணி ப்ரீட் ஆனால் தான் ப்ரீட் ஆகும். மற்றபடி நம்ம எதுவும் கரெக்டாக ப்ராப்பராக நம்ம அதுக்கு ப்ரொவைட் பண்ணாமல் ப்ரீட் ஆகலைன்னு நினச்சோம்னா கண்டிப்பாக அது ப்ரீட் ஆகாது. ஸோ நம்ம சைட்லேருந்து நம்ம என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அதுக்கு தேவையான ஃபுட்டு, அதுக்கு தேவையான வாட்டர் எல்லாமே நம்ம கொடுத்தாகணும். வெரைட்டி ஃபுட்ஸ் எல்லாம் எல்லாமே கொடுக்கணும். இதெல்லாம் ஒரு இது கொடுக்கணும். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ், இந்த என்ன சொல்கிறது, இந்த பாயில் பண்ண எக்ஸை நம்ம கண்டிப்பாக மந்த்லி 2 டைம்ஸ் ஆச்சும் நம்ம கொடுக்கணும். அதை வந்து சின்னதாக துருவிட்டு கொடுத்தோன்னா அதை சாப்பிடும். அதில் வந்து நல்ல கால்சியம் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து அதனால் பேர்ட்ஸுக்கு வந்து எக் பெயிண்டிங் ப்ராப்ளம் வராது. அடுத்தது பார்த்திங்கன்னா அது பொரிக்கிற எக்ஸ் எல்லாம் நல்ல கனமான ஊடோட நல்ல சத்து மிகுந்ததாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நல்ல வந்து நமக்கு தரமான சிக்ஸ் கிடைக்கும். அப்புறமா பார்த்திங்கன்னா பேர்ட்ஸோட கேஜை வந்து நைட் நேரத்தில் நம்ம மூடி வச்சிடணும். ஏன்னா பார்த்திங்கன்னா அது இல்லைன்னா ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். என்னென்னா நம்ம லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். ஸோ அதனால் தூங்க லேட் ஆகும். நம்ம பேர்ட்ஸோட கேஜை வந்து ஒரு 6:30 அந்த டைமுக்கு க்ளோஸ் பண்ணிட்டோன்னா அது சீக்கிரமே தூங்கிடும். அதுக்கு ரெஸ்டிங் டைம் நல்லாயிருக்கும். ஸ்லீப்பிங் அதிகமாக இருந்தால் தான் அதனால் வந்து நார்மலாக சர்வைல் பண்ண முடியும். நம்ம மாதிரி தான் அந்த ஸ்லீப்பிங் இல்லைன்னா அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கும். அப்புறமா நம்ம சேனலில் பேர்ட் சம்மந்தமாக நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம வீடியோலாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்த வியூவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானே அழுத்தி விடுங்க. பேர்ட்ஸ் சம்மந்தமாக எல்லா அப்டேட்டும் நம்ம கொடுப்போம். இடையில நம்ம சேனலில் நிறையா என்டர்டெயின்மெண்ட் வீடியோக்களும் போடுவோம். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் எங்களை மேலும் வீடியோ போட ஊன்றுகோலாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.